අපේ ලංකාවේ යාපනයේ සිංහලයේ ජප්නයේ ඉන්නවා. ලෑන්ඩ්ස් ගන්න විදියක් නැහැ. තේසවලා මේ නීතියට ඒයට ලෑන්ඩ්ස් දෙන්නේ නැහැ. මේ අපි මේක ඇදගෙන ගිහ ලොකු ரைட் කියලා ඉතින් யுத்த காலத்தில் நிறைய முகாம்கள் அமைக்கப்பட்டது. அதில் தனிநபர் காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கலாம். அது தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். යන්ත්‍රය රාජ්‍ය தமிழ் பௌத்த புராணங்கள் நிறைய உண்டு. யாழ்ப்பாணத்தில் பேராயரின் அழுத்தம் தொடர்பில் யாரும் கதைப்பதில்லை. මේ රටේ මේ සියලු ඒ කියන්නේ මේ මුළු භූමියම බුද්ධ භූමියක්. இந்த நாட்டில் முழு நிலமும் புத்த பூமி. காணிகள் நிறைய இருப்பது விகாரைகளுக்கு. கோணேஸ்வரம் தொடர்பில் யாரும் கதைப்பதில்லை. அது முன்னர் கோகண்ண திஸ்ஸ விகாரையாகும். විහාරවලටයි දේවාලගම්වලටයි. நாங்கள் இங்கு வந்தபோது இங்கு ஒருவர் ஆவேசப்பட்டார். எங்களை வெளியில் செல்லுமாறு கூறினார். நாங்கள் எங்கே போவது? நாங்கள் இந்த நாட்டில் பிறந்தோம், இங்குதான் இருக்கிறோம். இளம் ஊடகவியலாளர்களாக நாங்கள் நிலைமைகளை அறிவதற்கும் கதைப்பதற்கும் இங்கு வந்திருக்கிறோம். இப்படி நீங்கள் எங்களை நடத்துகிற போது எனக்கு கோபம் வருகிறது. அதைவிடவும் நிறைய பேசலாம். திருகோணமலை விகாரைக்கு நாங்கள் வந்தது இதில் என்ன நடந்துள்ளது என்பதை அறிந்து நாட்டு மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துவதற்கு, இதில் எதுவும் சோடிக்கப்பட்டுள்ளதா என்பதையும் ஆராய்வதற்கு. 1951ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட மதத்தலங்களுக்கான காணிக்கான உறுதியும் வழங்கப்பட்டுள்ளது. அது எல்லாம் இப்போதும் இருக்கிறது. அமரபுர நிகாயாவில் இந்த விகாரை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதன் பிரதான தேரர் விளக்கியுள்ளார். அது தொடர்பில் ஒரு அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். எமக்கு ஆராய்வதற்கு ஒன்றுமில்லை. இந்த விகாரையின் ஆதிகர்த்தாக்களாக தேரர்கள் இருந்துள்ளனர். பிரதான விகாரை அமைந்துள்ள இடம் புராதன இடமாகும். அந்த இடத்தில் கட்டுமானங்கள் செய்ய முடியாது. ஆதலால் இந்த விகாரை காணியிலிருந்து 40 பேச்சை பௌத்த மாணவர்களுக்கு சமய கல்வியை கற்பதற்காக வழங்கியுள்ளார். இந்த இடத்தில் சமய பாடசாலை நடைபெற்று வந்துள்ளது. சுனாமியின் பின்னர் அழிக்கப்பட்டதால் அப்படியே கைவிடப்பட்டுள்ளது. பின்னர் விகாரையில் இருந்த தேரர்கள் வயதாகி சமாதி அடைந்த பின்னர் இன்று இருக்கும் இளந்தேரர் இந்த விகாரையின் நடவடிக்கையை எடுத்துச் சென்றுள்ளார். இங்கு சிறு தொகையினரே பௌத்தர்கள் இருக்கின்றனர். இவர்கள் எமது மகரகம பௌத்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்றுள்ளனர். அவருக்கு விகாராதிபதி பதவி கிடைத்தவுடன் அவர் இந்த இடத்தை அபிவிருத்தி செய்வதற்கு தீர்மானித்துள்ளார். அதற்காக சிறு வருமானத்தை தேடிக்கொள்வதற்காக ஜூஸ் பார் ஒன்றை நடத்தி செல்வதற்கு அனுமதித்துள்ளார். அதில் சிறு தொகை விகாரைக்கு கிடைத்துள்ளது. இல்லையென்றால் தேரருக்கு படகில் மீன்பிடிக்க செல்கின்றீர்களா? அப்படி செய்தால்தான் தவறு. இது பற்றி ஏற்படுத்திய தர்க்கம் தேவையற்றது. சுனாமி அழிந்து போன இடத்தை மீளுருவாக்க முயற்சி எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் யாரோ சொன்ன கதையை எடுத்துக்கொண்டு வந்து வேலியை உடைத்து 2 தேரர்களை தாக்கி சிலையும் எடுத்து சென்றுள்ளனர். போலீசார் தேரர்களுக்கு அடித்தது எமக்கு தெரிகிறது. இந்த தேரருக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள விசம பிரச்சாரம் மற்றும் ஊடகங்களில் கொண்டு செல்லப்படும் பொய்ச் செய்திகளை நம்ப வேண்டாம். சாணக்கியன் கிழக்கு மாகாணத்தில் ராஜாவாக இருக்க வேண்டும் என நினைக்கிறார். அவரின் நரம்பு புடைந்துள்ளது தெரிகிறது. அனாவசியமான விடயங்களுக்கு மூக்கை நுழைப்பதை, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் அரசியல் தலைவர்கள் என சொல்லிக் கொள்வோர் தவிர்த்து கொள்ளவும். வடக்கு கிழக்கில் உள்ள சாதாரண மக்களுக்கு இந்த இனவாதம் தேவையில்லை. பிரிவினைவாத சிந்தனைகளை தலையில் வைத்துக்கொண்டு அரச சார்பற்ற நிறுவனங்களில் வாழ்க்கை நடத்தும் விசேடமாக இந்த தத்துவத்தை கைவிட்டு கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு மாறிய பிற்போக்குவாதிகள் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகள் நிறுவனங்கள் இதற்கு பின்னால் உள்ளனர். அவர்களுக்கு தேவை இந்து பௌத்த கிறிஸ்தவ பௌத்த கலாச்சாரங்கள் தேவையாக உள்ளது. அந்த கூட்டம் இன்று இந்த அரசாங்கத்தில் உள்ளனர். කට්ටිය පොට කෙලියට කියනවා මේ ඉඩමට ඉස්සරහට ඇතුළට ෆෝට් තියෙනවනේ. விகாரை கட்டுவதற்கு கோட்டைக்குள் ஒரு காணி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கரையோர காணியும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் என்ன கூறுகிறீர்கள்? මම හිතන්නේ ඒවා ඉතින් කතන්දර විතරයි. දැන් අපි ඒ ෆෝට් එක පැත්ත තියෙන කතාව අමතක කරමු. දැන් මෙතන නිශ්චිත 1919 இவை கதைகள் மாத்திரம்தான். 1951ஆம் ஆண்டு காணிகளுக்கான உறுதி வழங்கப்பட்டுள்ளது. දීලා තියෙනවනේ. අද නෙවෙයිනේ. ඒකත් කියනවා 1959 එකකින් 1959 இங்கிருந்து கடற்படை வெளியில் சென்றுள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ காணி உறுதி வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. අපි ඇත්ත වශයෙන්ම මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාගේ උපන්දිනේ නේද?
එතුමාට සුබ උපන්දිනයක් වේවා කියලා ප්‍රාර්ථනා. ඒ වගේ මිනිස්සුන්ගේ වටිනාකම තේරෙනවා මේ වගේ බූරුවපත් වුණාට පස්සේ. அவ்வாறானவர்களின் முக்கியத்துவம் இவ்வாறான கழுதைகள் கத்தும்போதுதான் தெரிகிறது. மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி இருந்திருந்தால் இப்படி செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் எவ்வளவு கோயில்கள் பள்ளிவாசல்களை அமைத்தார்கள். අන්න නායකයෝ ඒ මිනිස්සුන්ගේ ඉගෙන ගන්න කියලා මේ වර්තමාන එවුන්ට අපි කියන්න ඕන. අනිත් එක සමාවෙන්න අනිත් එක මේ රටේ මේ සියලු ඒ කියන්නේ මේ මුළු භූමියම බුද්ධ භූමියක්. அவரிடமிருந்து இவர்கள் படிக்க வேண்டும். இந்த நாட்டில் முழு நிலமும் புத்த பூமி. காணிகள் நிறைய இருப்பது விகாரைகளுக்கு. கோணேஸ்வரம் தொடர்பில் யாரும் கதைப்பதில்லை. அது முன்னர் கோகண்ண திஸ்ஸ விகாரையாகும். සුද්දු කියලා જાතියක් ආවනේ. උන් ඇවිල්ලා ඒවට හැදුවා නීති. පුරාවස්තු අපේ මුතුන් මිත්තු හැදුවේ සුද්දෝ නෙවෙයිනේ. උන් ඇවිල්ලා මේව පාලනය කරන්න හැදුවා එක එක නීති. වැව හැදුවේ අපේ මුතුන් මිත්තෝ. වැවට පනත හැදුවේ සුද්දෝ. පුරාවස්තු අපේ. පනත උන්ගේ. ගම් අපේ. ගම් කාර්ය පනත උන්ගේ. වනසත්තු අපේ. වනජීවී පනත උන්ගේ. ඉතින් ඒව වෙනස් කරගන්න බැරි වුණා තවමත්. ඒ නිසා මේ ප්‍රශ්න වැඩි ඇත්ත වශයෙන්. ඒ කියන්නේ මොනවා හරි එකක් ලියා ගන්න ගියාම පරිසරය කියයි, වෙරළ සංරක්ෂණය කියයි, පුරා විද්‍යාව කියයි, බෞද්ධ එක කියයි. ඔහොම මේක ලියා ගන්න බැරි තැනක අවුල් කරලා තියෙන්නේ. අරක දැන් ඔබතුමිය අහපු ප්‍රශ්නේ ඒක ඕල්ටර්නේටිව් ලෑන්ඩ් එකක් විදියට ඒක හම්බුණාට එතන ඔප්පු දරප්පු නැහැ. ඒ පන්සලට අයිති ඉඩමක් ලෑන්ඩ් එකක් හැටියට ඔප්පු තියෙන්නේ මෙතන විතරයි. මෙතන විතරයි. අරක ආකියොලොජි සයිට් එකක්. එතන අපිට හිතන විදියට ඉදිකිරීම කරන්න කන්ස්ට්‍රක්ෂන් කරන්න බෑ. ඒකට එතන තාම මේ පන්සල එතන తాවකාලිකව සුනාමියෙන් පස්සේ එතන ගියාට මෙතන තමයි නිශ්චිතව අයිති. விகாரை காணிக்கான உறுதி வழங்கப்பட்டிருந்தாலும் அது இலங்கை தொல்லியல் திணைக்களத்திற்கு சொந்தமானது. அதில் ஒன்றும் செய்ய முடியாது. குறித்த காணியில் தான் கட்டுமானம் செய்யலாம். இதற்கு மட்டும்தான் உறுதியுள்ளது. அங்கு ஏதும் செய்ய முடியாததால் தான் இங்கு காணி கொடுக்கப்பட்டுள்ளது. පුරාවිද්‍යා නීති ඉතා බලවත්. ඒ කියන්නේ පුරාවිද්‍යා බිමක টয়ලට් එක හදන්න බෑනේ. ඒ නිසා තමයි අර ඒතන හදන්න දෙන්න බැරි හින්දා තමයි මෙතන මේ බිම් කඩ වෙන් කළ දීලා තියෙන්නේ. හරි. තව තියෙනවා තමල් කට්ටිය බුද්ධ හාමුදුරුවන්ට විරුද්ධක් නැහැ. නෑ අපි දන්නවා ඒක. විරුද්ධක් නැහැ. නෑ. බුද්දිසම් එකට විරුද්ධත් නැහැ. හාමුදුරුවෝ දන්නවා තමල් කට්ටිය තමල් බුද්දිසම් එක ෆලෝ කරලා තියෙනවා ඉස්සර කාලෙට. අපේ පැත්තවල තමල් බුද්දිසම් ෆලෝ කරලා තියෙනවා. ඒ පන්සලක් තියෙනවා. ඒක නේ අපි ඇත්තටම විරුද්ධත් නැහැ. නම් මට කට්ටියට අපි හරි. කට්ටියට පොඩි හිතට තියෙනවා හිතට රිදෙන විදියට තියෙනවා මේ ලංකාව පන්සල හදනවා අපේ ලෑන්ඩ් එක එන්ක්‍රෝච් කරන විදියට. තමල් කට්ටියගේ ඉඩමට ගණ්ඩ විදියට කරනවා. ඒක තමල් කට්ටියගේ කුඹරේ ඉඩම නැති වෙනවා. ඒගොල්ලොන්ගේ ගෙදර නැති වෙනවා. ඒ විදියට එන්ක්‍රෝච් කරලා යනවා. ඒක නම් කට්ටිය හිතනවා මේ පන්සල එනවනම් මොනවද කරනවා? කට්ටියගේ ලෑන්ඩ් එක එන්ක්‍රෝච් කරනවා. ඒ විදියට තමයි ජැෆ්නට තයියට විකාර හදලා තියෙනවා. මිනිස්සුගේ ඉඩමට හදලා තියෙනවා. අදන නයිනාදිවේකේ නාගදීප තියෙනවානේ. අපි මොකුත් කියන්නේ ඒක. අපි යනවා. தமிழ் மக்கள் பௌத்த தீரர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல மற்றும் பௌத்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. வரலாற்று காலத்தில் தமிழ் மக்களில் சிலர் தமிழ் பௌத்தத்தை பின்பற்றியிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. வடக்கில் நைனாதீவில் நாகவிகாரை இருக்கிறது. அங்கு நாங்களும் செல்கிறோம், வழிபடுகிறோம். அதற்கு நாங்கள் ஒன்றும் சொல்வதில்லை. ஆனால் திஸ்ஸ விகாரைக்கு எதிராக கதைக்கிறோம், கோஷங்களை எழுப்புகிறோம். காரணம், விகாரைகள் அமைப்பதற்காக மக்களின் காணிகள் அபகரிக்கப்படுகின்றன. அவர்களின் வயல் நிலங்கள், வீடுகள், காணிகள் இல்லாமல் போகின்றன. அப்படித்தான் இங்கும் நடக்கிறதா? ඒක ඇත්තටම පොට හොඳ සොලියුෂන් එක දෙන්න ඕනේ නේ. මම හිතන්නේ වැදගත්ම දේ තමයි මේ තියෙන අවිශ්වාසනේ. ඒ කියන්නේ දැන් එකක් අපි දන්නවා දැන් තිස්ස විහාරේ ප්‍රශ්නයක් තියෙනවා. අපිත් ඉන්න මතේ තමයි අපිට කාගේවත් අනුන් සතු එක බිම්මගලක්වත් එපා. හැබැයි ඒව සර්වේ කළා මැනලා ඒ නිශ්චිත බිම් කඩ වෙන් කළා දෙන එක ඒ රාජ්‍ය නිලධාරීන්ටනේ බාර. ඒතර ඒක ඒගොල්ලෝ නොකිරීමේ විපාක. දැන් ඇත්ත වශයෙන් දැන් මෙතන දැන් ඔයාලට තේරෙනවනේ දැන් ජනප්‍රවාද ඒ කියන්නේ කටකතා පුරාවෘත දැන් පුරාවෘතේ හැරෙන මට කිව්වේ මෙතන අක්කරයක් තිබ්බා කියලා. හැබැයි දැන් මේ මිනිස්සු කියනවා නෑ හාඳුනේ එහෙම කතාවක් තිබුණා. හැබැයි අපි ඉල්ලන්නේ ඔප්පුවෙන් තියෙන පර්චස් 40. සාධාරණයිනේ. හරි සාධාරණයිනේ. ඉතින් ඒ වගේ අර සත්‍යයේ විකෘති වීම දැන් අපේ දෙමළ බෞද්ධ ඉතිහාසයක් කොච්චර තියෙනවද? හැබැයි කවුරුත් කතා කරන්නේ නෑනේ ජැෆ්නවල
මේ කාදිනලක තියෙන බලපෑම දැන් මම ජැෆ්න ගියානේ. ජැෆ්න ගියාම දෙමළ අය දමිළ සහෝදරයෝ මං හිතන්නේ 300 400ක් ඇවිල්ලා අපිත් එක්ක කතා කළා. මේ ආක්‍රමණයෙන් බේරලා දෙන්න කියලා. මම කියන්නේ කන්වර්ෂන් ආදී. ඉතින් මේක එකක් නෙමෙයි. මොකද ඇත්තටම බෞද්ධ ආරාමයක් කොහේ හරි හැදුණා කියලා ඒක මිනිස්සුන්ට යහපතක් මිසක්වා අපි කන්වර්ට් කරන්නේ නැහනේ. දැන් දමිළ අය හින්දු වලට මේ මොනවාද හින්දු අය බුද්දිසම් වල අපි කන්වර්ට් කරන්නේත් නැහැ. ඉස්ලාම් අය කන්වර්ට් කරන්නේත් නැහැ. හැබැයි ඉස්ලාමිකයෝ පල්ලියක් හදුවොත් මොකද කරන්නේ? තමිල් අය ඉස්ලාම් වල කන්වර්ට් කරනවා. මොනවාද නිර්මලා දේවි ෆාතිමා කරනවා. හරි ප්‍රේමවති වෙන නමක් කරනවා. අපිට බුද්දිසම් වල එහෙම එකක් නැහැ. ඒහි පස්සෙකෝ ඇවිත් බලන්න. ඔබතුමී කිව්වා හරි අපි වෙනම කතා කරමු. ඔය යක්ෂ නාග දැන් මේක ගැන නානාවිද කතා ගොඩක් තියෙනවානේ. ඉතින් දැන් මේ අලුත් පරම්පරාවට බොරු කරන්න බෑ. ඉතින් අපි ඇත්තටම හොඳ සංවාදයක් මේ හදාගමු. ඒකයි මම කිව්වේ විපත්‍ය සම්පත්තියක් කරගනිමු කියලා. හින්දු අයට අයිති නම් ඒක හින්දු අයට අයිති. හැබැයි පස්සේ කාලවල මේව වෙනස් වුණානේ කාලයක් ඉන්දියන් ආමියක ඇවිල්ලා. இவை சந்தேகங்களே திஸ்ஸ விகாரை தொடர்பில் இருக்கிறது. எங்களுக்கும் யாருடைய காணியும் வேண்டாம். இது அரசாங்கங்களின் வேலை. இதை அளந்து பிரித்து கொடுக்க வேண்டும். தமிழ் பௌத்த புராணங்கள் நிறைய உண்டு. யாழ்ப்பாணத்தில் பேராயரின் அழுத்தம் தொடர்பில் யாரும் கதைப்பதில்லை. நான் யாழ்ப்பாணம் சென்றபோது மதமாற்றம் தொடர்பில் என்னிடம் கதைத்தனர். நாங்கள் விகாரையை அமைத்தோம் என்று யாரையும் மதம் மாற்றவில்லையே. ஆனால் பள்ளி தேவாலயம் அமைத்தால் மதமாற்றம் செய்யப்படுகிறது. பௌத்தத்தின் அடிப்படை இல்லை. யுத்த காலத்தில் நிறைய முகாம்கள் அமைக்கப்பட்டது. அதில் தனிநபர் காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கலாம். அது தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொட்டாஞ்சேனையில் வேல் திருவிழா ஊர்வலம் நடத்தப்பட்ட போது பள்ளிவாசல்களுக்கு முன்னால் செல்ல விடவில்லை. நான் தான் அதை தீர்த்து வைத்தேன். சாதாரணமாக தமிழ் சிங்கள மக்களிடம் பிரச்சனை இல்லை. இதை அமைத்தது அரசியல்வாதிகள் தான். நான் ஜனாதிபதி ஆனால் 3 மதங்களின் இந்த பிரச்சனையை தீர்ப்பேன். கிழக்கில் 300 சட்டவிரோத கோயில்கள் இருக்கிறது. நாங்கள் இந்த நாட்டின் பெரும்பான்மையான பலாத்காரமான விகாரைகளை அமைப்பதை நான் விரும்ப மாட்டேன். உண்மையை உள்ளபடி கூறுவேன். ஆனால் 5 வருடங்களுக்கு மட்டும் ஆட்சி கொடுக்கப்பட்ட அரசு ஆடுகிறது. போலீசார் தேவையற்ற வேலைகளை பார்க்கின்றார்கள். අපිට ඕන සත්‍යය ස්ථාපිත කරන්න. සත්‍ය හරියට මිනිස්සුන්ට කියන්න. ඉතින් අපි මේ ආවා අපි දැක්කා. ඒ ඔප්පු තිරප්පු ටිකක් දැක්කා. හාමුදුරුවොත් එක්කත් කතා කළා. එන්න කලින් මෙහෙ හිටපු පැරණි අවුරුදු 70 75 ඉක්මවපු අපි හාමුදුරුවන්ට කතා කළා. ඒ හාමුදුරුවෝ ඒක සනාථ කළා. ඉතින් හොඳ යෝජනාවක් අපි ඒක අපි සම්බන්ධ දිගට තියාගමු කතා කරමු. මෙවැනි දේවල් නොවෙන්න. අපේ පැත්තවලට ඒක තමයි උනේ. මට ඇත්තටම ට්‍රින්කෝ සිටුේෂන් මොනවද දන්නේ ඒක දන්න කටිය කතා කරන්න ඕනේ. අපේ පැත්තවලට අපි පොඩි කාලෙන් බල්ල තියෙනවානේ. ඒක තමයි උනේ. ඒක අපේ ඉඩමට උරිම ගන්න එනවා, අපි එළියට දානවා, අපි උත්කෝෂණ කරනවා. ඒක තමයි ඇත්තටම වෙනවා. මම ඇතුළට එනකොට හාමුදුරට කතා කරන්න ආවා. මේ අයියා මොනවද කරේ? එළියට යන්න කියනවා. බයයිනේ. හරි. දන්නේ නැහැ ඒගොල්ලන් නෑ සාමාන්‍ය විදිහට ආවා. ඔය ඒ විදිහට කියනකොට මට හිතෙනවා නෑ මට වෙනවා. අපේ ලංකාවේ යාපනයේ සිංහල අය ජප්නා ඉන්නවා. ලෑන්ඩ්ස් ගන්න විදියක් නැහැ. තේසවලාමේ නීතිය යටතේ එයාට ලෑන්ඩ්ස් දෙන්නේ නැහැ. මේ අපි මේක ඇදගෙන ගිහ ලොකු නේද? මොකද මම ජනාධිපති මම ප්‍රෙසිඩන්ට් නම් මම මේක මේ ඒක වැරදක් නෑ. අපේ නෝනා මේක මම ප්‍රෙසිඩන්ට් නම් මම මේක විසඳනවා මාස 3න් 4න්. ඒ කියන්නේ එන්න එපා කසේරුකාව තියෙන එකේ මුන්ට වෙලා තියෙන්නේ මේ වැනෙන අපි හැමෝගෙම අයිතිය හැමෝටම ඕන ආගමක් අදහන්න පුළුවන්. යුද්ධයක් තිබුණු රටකනේ අපි කතා කරන්නේ. එතකොට ඒ කාලවලදී යම් ඉඩම් මත්පත් කර ගැනීම දැන් ඔය හිරිකිතේ ගෙදර දැන් ඉඩම් ටික බෙදලා දෙනවනේ හමුදා කඳවුරු ටික දැන් අර පේනවනේ දැන් ආසන්න වශයෙන් දැන් ගිය සතියේ ඩිල්ලි වල පිපුරුවා. ඉතින් මෙහෙත් ඒ වගේ දේවල් නොවෙන්න බැරි කමක් නැහැ. ඉතින් මම කියන්නේ අපි පාස්ට් අතීතයේ විතරම තුන අපිත් මැදිහත් වෙන ඇත්ත වශයෙන් ඉදිරියේදී මේ උතුරු පළාතේ විශේෂයෙන්ම දැන් කන්දරෝඩේ කදුරුගොඩ විහාරේ විශාල ඉඩමක් තිබ්බා. හැබැයි දැන් තියෙන බොහොම පොඩි එකක්. දැන් කොළඹින් වෙනම මහත්තුරු ටිකක් ගිහිල්ලා සල්ලි දීලා ගන්නවා ඒ ලෑන්ඩ් එක බයිෆෝස් එකෙන් නෙමෙයි. ඔව්. ඉතින් ඊටාම හොඳ විදිහට ඒ කටයුතු කරනවා. සමහර තැන්වල වැරදිච්ච තැන් තියෙන්න පුළුවන්. මිනිස්සුනේ අපි ඒව නිවැරදි කර ගැනීමට කතා කරමු. ඒක තමයි හොඳම දේ. සමා වෙන්න. ඒ කියන්නේ දැන් අපි හිතමුකෝ දැන් පොලිසිය කරන්න ඕන මොකද්ද? අපි හිතමුකෝ මම කියන්නේ මැඩම් මම හිතනවා තේරෙනවා ඇති. දැන් අපි හිතමුකෝ මේක ඇතුලේ එළියේ පාර්ශ අපි හිතමු දමිළ හෝ මුස්ලිම් හරි සිංහල හරි මෙතන ගැටුමක් ඇති වුණා නම් නීතිය සහ සාමය ආරක්ෂා කර ගැනීම ඒක පවත්වාගෙන යාම සඳහානේ පොලිසිය මැදිහත් වෙන්න ඕන.
දැන් මේ අනවශ්‍ය ප්‍රශ්නයක් නිර්මාණය කළා මේ ආණ්ඩුවට මේ කුණු මේ කක්කගොඩ හැලුවේ කවුද? ඒ පොලිසියමනේ. ඕකට තමයි ඉතින් කියන්නේ ඉල්ලන් කෑම කියලා. දෙවියෝ කෝප වුණාම එහෙම වෙනවා. සමාවෙන්න මම ඒක කියනකොට ඒ පොලිසිය උදව් කරලා තියෙනවා කුරුඳුරු මලේ තියෙනවනේ කුරුන්දි විහාරේ. இன்றைக்கு நீங்கள் போலீசாரை பேசுகிறீர்கள் ஆனால் இதே போலீசார் தான் முல்லைத்தீவின் குருந்தூர் மலையில் நீதிமன்ற கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்த போது அதை மீறி விகாரை கட்டுவதற்கு துணை புரிந்தார்கள் ඒක குருந்தி விகாரையை சொல்கின்றீர்களா? இந்த கேள்விக்கு பிறகு இனி பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த ஊடகவியலாளரை பார்க்க எனக்கு வெறுப்பாக இருக்கிறது. වැරදිම වැරදි. ඉතින් මේක වෙනම කතා කරමු. ඒ කියන්නේ ඔය බෙදුම්වාදී විස තියෙන උදවිය හැම இது குறிந்தி விகாரை பற்றி சொல்கின்றீர்களா? தவறான புரிதல், தவறான செய்தி. ஆதி விகாரை நாங்கள் அங்கு சென்றிருந்தோம். அப்போது உள்ளூர் மக்கள் அங்கு வந்து மரியாதை செய்தார்கள். ஆனால் வெளியிலிருந்து வந்தவர்கள் தான் கோஷமிடுகிறார்கள். ඒක වැරදි. ඒක සිංහල අය කරත් වැරදි. කවුරු කළත් වැරදි. ඉතින් මං හිතන්නේ අපි ඊළඟ පරම්පරාවට ඒ කියන්නේ ජෙන් 100ක ඉස්සරහට එන්නේ. ඒගොල්ලොත් එක සෙල්ලම් කරන්න හම්බෙන්නේ නැහැ. ඉතින් අපේ පැති වලින් තියෙන ලොකු දුර්වලකමක් මේ ඇත්ත එළියට දාන්නේ නැහැ. දැන් මේකේ ආය අමුතුවෙන් හාරන්න නැත්නම් ආයේ මේ திருகோணமலை விகாரை தொடர்பில் 3 நாட்களாக பல ஊடகங்களில் மற்றும் சர்வதேச ஊடகங்களிலும் பல கதைகள் செய்திகளாக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் முதலில் கவலையும் கடுமையான விமர்சிக்கின்றேன். இந்த நாட்டு போலீசார் கை வைத்திருப்பது இந்த நாட்டு உரிமைக்கு கை வைத்துள்ளீர்கள். அதை நாம் வன்மையாக எதிர்க்கின்றோம். சிங்கள பௌத்தர்கள் கள்ளர் தோணிகள் அல்ல. இந்த நாட்டில் மக்கள் அனைவரும் அனுபவிக்கும் இந்த பூமி கௌதம புத்தர் வழங்கியது. காணி உறுதி வழங்கப்பட்டுள்ள சமய காணிக்குள் எவ்வாறு போலீசார் நுழைந்து புத்தர் சிலையை எடுப்பது? இந்த பூமி 70 வருடங்கள் பழமையானது. பிரச்சனைகள் வரும். அதை சரியாக அலசி ஆராய்ந்தே தீர்வு வழங்க வேண்டும். இவ்வாறு நல்லாட்சி அரசிலும் நடந்துள்ளது. வடக்கு கிழக்கில் பௌத்த புராதன நிலங்கள் மற்றும் உரிமைகளை கொள்ளையடிப்பதில் தமிழரசு கட்சி மற்றும் அவர்களின் உறுப்பினர் பின்னின்று செயற்படுகின்றனர். சாணக்கியன் எம்பி தேவையில்லாத கதைகளை பேச முயற்சிக்கின்றார். ஆனால் 80 வயது நிறைந்த இரா சம்பந்தன் கூட அமைதியாகத்தான் இருந்தார். இந்த வறுமையில் வாடும் தமிழ் மக்களிடம் இனவாதத்தை விதைக்கின்றனர். இவர்களுக்கு இந்த இனவாதம் இல்லாவிட்டால் இருப்பு இல்லாது போய்விடும் என்பதால் இதை பூதாகரமாக்கின்றனர். உங்களுக்கு 5 வருடங்கள் தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பௌத்த தேரர்களுக்கு 2000 வருடங்கள் பழமையான 5 வருடத்திற்கு மாறாத, யாருக்கும் எதிர்க்க முடியாத அளவிற்கு காணப்படுகிறது. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதை டிஎன்ஏ ஆட்களும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விகாரையில் மட்டும் தானா நியூஸ் பார் இருக்கின்றது? ஏனைய சமயத்தலங்களில் இல்லையா? மடு பள்ளிக்கு சென்றால் ஹோட்டல் இல்லையா? இது விகாரையின் காணி. இதில் எதை போட்டாலும் யாரும் கேட்க உரிமை இல்லை. கோணேஸ்வரர் கோயிலுக்கு உரித்தான வியாபார நிலங்கள் இல்லையா? ஏன் கோவிலுக்கு உரித்தான இடத்தில் ரெஸ்டாரண்ட் ஒன்று நடைபெறுகிறது? இதற்கு பின்னர் வழக்கு தீர்ப்பு நீதிமன்றத்தின் ஆணை என்று எடுத்துக்கொண்டு வரலாம். அதற்கு யாரும் பயப்பட வேண்டாம். இந்த உரிமைகளுக்காக முன்னிற்கவும். எலும்பு துண்டை தின்று ஊளையிடும் நரிகளின் சத்தத்துக்கு அஞ்ச வேண்டாம். அரசியல் பலத்தில் சிலர் ஆடுகின்றனர். அரசாங்கத்திற்கு 5 வருடங்களே ஆட்சி கொடுக்கப்பட்டுள்ளது. உரிமை வழங்கப்படவில்லை. இந்த நிகழ்வு கடைசியாக இருக்க வேண்டும். சாதாரணமாக பொதுமக்களுக்கு இந்த புத்தர் சிலை பிரச்சனை இல்லை. அரசியல்வாதிகளுக்கு தான் இது தேவை. ඉතින් අත්දැකීම් ලබන්න ඕන.